Hello friends, welcome to my channel. இன்றைக்கான பதிவு பார்த்தீங்கன்னா டைப்ரைட்டரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயந்தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸ் எப்போவுமே ABCD அப்படின்னு வரிசையாக தானே இருக்கும். ஆனால் டைப்ரைட்டரில் மாத்திரம் ABCDன்னு வரிசையாக இல்லாமல் QWERTY அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது தெரியுமா? ஏன் டைப்ரைட்டரில் மட்டும் ரேண்டமாக ஒவ்வொரு லெட்டரும் ஒவ்வொரு இடத்துல இருக்குன்னு தெரியுமா? 1868 தான் ஃபர்ஸ்ட் டைப்ரைட்டரை கண்டுபிடிச்சாங்க. அதை வந்துட்டு கிறிஸ்டோஃபர் ஷோல்ஸ் அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சாரு. அதை கண்டுபிடிச்சப்போ ஃபர்ஸ்ட் ABCDன்னு தான் கீபேட் வந்துட்டு இருந்துச்சு. அவர் டைப்பிங் கஷ்டமாக இருக்கும்னு ஃபர்ஸ்ட்டு நினச்சாரு. ஆனால் ஜாலியாக இருக்குது, ஈஸியாக இருக்குது அப்படின்னு வர்றவங்க எல்லாம் ஃபாஸ்ட்டாக ABCDன்னு டைப் பண்ண அந்த டைப்ரைட்டர் ஜாம் ஆகி நின்றுக்குமா. அதனால் இந்த மாதிரி ஜாம் ஆகக்கூடாது அப்படின்னு அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் டைப் பண்ணுற ஃபாஸ்ட்டை கம்மி பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடையும் ரேண்டமாக QWERTY அப்படின்னு கீபோர்டை உருவாக்கினாராம் கிறிஸ்டோஃபர். நாளடைவில் அந்த கீபோர்டே எல்லோரும் அடித்து பழகினதுனால அதுக்கப்புறம் ஏன் மாற்றணும் அப்படின்றதுனால இப்போவும் QWERTY ஃபார்மேட்டில் தான் கீபோர்டை வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய தகவல்களோட என்னோட சேனலில் மேலும் பல வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.